வாகனங்களில் எத்தனால் பயன்படுத்தப்படுவதால் அதன் செயல்திறன் மேம்படுவதுடன் நாட்டின் அந்நிய செலாவணி பெருமளவில் மிச்சமாவதாக தொழில்துறையினர் கூறுகின்றனர். எத்தனால் பயன்பாடு குறித்து டொயோட்டா கிர்லோஸ்கர் செயல் துணைத் தலைவர் விக்ரம் குலாத்தி கூறும்போது, பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த மட்டும் எத்தனால் உதவவில்லை. எத்தனால் பயன்பாட்டால் எரிபொருள் இறக்குமதி குறைந்து அந்நிய செலாவணி மிச்சமாகிறது. கரும்பு விவசாயிகளின் வருவாய் அதிகரிக்கிறது என்றார். எத்தனால் பயன்பாட்டால் பெட்ரோலியம் இறக்குமதி குறைகிறது. இதன் மூலம் இதுவரை நாட்டுக்கு 1.9 லட்சம் கோடி அந்நிய செலாவணி மிச்சமாகியுள்ளது. இதில் விவசாயிகளுக்கு மட்டும் 1.6 லட்சம் கோடி ரூபாய் கிடைத்துள்ளது. வாகனங்களில் எத்தனால் பயன்பாடு குறித்து பல தவறான தகவல்கள் பரப்பப்படுகின்றன. 2023க்கு பிறகு தயாரிக்கப்படும் வாகனங்கள் எத்தனால் கலந்த பெட்ரோல் பயன்பாட்டுக்கு ஏற்றதாகவே உள்ளது. 2023க்கு முந்தைய வாகனங்கள் கூட எந்த சிக்கலும் இன்றி E20 பெட்ரோலில் இயங்கும். 20% எத்தனால் கலந்த பெட்ரோல் பழைய வாகனங்களுக்கு உபயோகப்படுத்தினால் வண்டி கெட்டுப்போகும் என்று எந்த ஆய்வு முடிவும் சொல்லவில்லை. எத்தனால் கலந்த பெட்ரோலை பழைய வாகனங்களில் பயன்படுத்தும் போது 30% மைலேஜ் குறையும் என்று சொல்வது எந்த அடிப்படையும் இல்லாதது. 4 முதல் 5% மட்டுமே மைலேஜ் குறையலாம். இது இயல்பாகவே நிகழக்கூடியது. எத்தனால் பெட்ரோல் பயன்படுத்தும் போது உண்மையில் வாகனத்தின் செயல்திறன் மேம்படுகிறது. வாகனத்தின் வேகம் பெறும் திறன் அதிகரிக்கிறது. ஃபார்முலா 1 பந்தயங்களில் கார்களுக்கு தூய எத்தனால் பயன்படுத்தப்படுவதே இதற்கு சாட்சி என்று டொயோட்டா கிர்லோஸ்கர் செயல் துணைத் தலைவர் விக்ரம் குலாத்தி தெரிவித்தார். Well, mileage, like I said, the study shows there is a small drop, 4%, 5% thereabouts. It is there. The reason for that is ethanol has lower energy content. So for E20, it drops around 4 to 5%. Performance actually improves. Why, you may say? Because you see, ethanol, the acceleration improves, right? The octane number for ethanol actually is much better. In fact, you'll be surprised to know that in Formula 1 racing, pure ethanol is used. So you can't say the performance goes down. Performance actually in terms of acceleration and torque etc. improves.